How come we're the only animals with poo that's white? I know. What the hell? Right? We're not eating white stuff. ஸோ பேசிக்லி இந்த பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து யூரின் பூப் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக போக மாட்டாங்க. அவங்க வந்து சைமல்டேனியஸாக எல்லாம் ஒரே ஓப்பனிங் வழியாக வெளியே வந்துடும். ஏன் இது இவங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ பேசிக்லி நம்ம நைட்ரோஜனஸ் வேஸ்ட்டை வந்து யூரியாவாக கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி வெளியே ரிலீஸ் பண்ணுவோம். பட் தென் இந்த பேர்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாட்டரை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யூரினுக்கு பதிலாக வந்து அவங்க யூரிக் ஆசிடாக மாற்றி அதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்க்க ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒயிட் கலரில் பார்க்குறது வந்து அவங்களோட பூப் கிடையாது, அது வந்து அவங்களோட யூரின். அண்ட் அப்போ அவங்க பூப் எப்படி போவாங்க, அது என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதே ஷிட்டில் பிளாக் கலரில் இல்லை டார்க்கான கலர்ஸில் இருக்கும்ல, அது வந்து அவங்களோட பூப்.